all, welcome back to my channel. இன்னைக்கு நான் கார்டிலியா க்ரூஸில் என்னோட ரூம் எப்படி இருந்தது அப்படின்றது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்க என் ரூம் டூர்க்குள்ளே போகலாம். ரிசப்ஷன் ஏரியாவில் வெல்கம் ட்ரிங்க் கொடுத்ததுக்கப்புறம் செகண்ட் டெக்கில் இருக்கிற லிஃப்ட் கிட்ட வந்துட்டோம். ஸோ என்னோட ரூம் வந்து 4th ஃப்ளோரில் இருக்குது. ஸோ நான் அங்கே தான் புக் பண்ணியிருக்கேன். லிஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளோர்ஸோட டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனும் கொடுத்துட்றாங்க. ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருக்குது நமக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் என்னோட டெக் நம்பர் 4. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ளோர்ஸ்லையுமே சானிடைசர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கோவிடில் நம்மளை சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுக்கணுன்றது தான் அவங்களோட ஒன்லி மோட்டோ. அண்ட் 24 hours மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் இருக்குது. எப்போவாது ஏதாவது ப்ராப்ளம்னா அவங்க வந்து நம்மளை அசிஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ரூம்ஸ் காரிடார்ஸ் ஃபுல்லாக க்ளீனாக இருக்குது. எவ்ரி 12 hours ஹவுஸ் கீப்பிங் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நம்ம ரூம்ஸை. அண்ட் காரிடார்ஸை எவ்ரி 1 hour க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ டெசிக்னேட்டட் ஹவுஸ் கீப்பிங் அங்கே இருக்காங்க. நமக்கு ஏதாவது ஒரு ரிக்குவயர்மெண்ட் இருந்தால் நம்ம அவங்கள கூப்பிடலாம். ஸோ இதுதான் என்னோட ரூம். வெல்கம் டு மை ரூம். நம்ம செக்இன் பண்ணும்போதே ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவலுக்கு இந்த கார்டு கொடுக்குறாங்க. ஸோ இது நம்ம ரூம் ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் என் ரூம். ஸோ இங்கே வந்து லோவரில் 2 பெட் இருக்குது, அப்பரில் 2 பெட் இருக்குது. ஸோ நாங்கள் 4 பேருமே இந்த ரூமில் தான் தங்க போகிறோம். ரொம்ப கம்ஃபர்டபுளான ரூம் சூப்பராக இருக்குது. 104 square feet தான் இந்த ரூம். அந்த இன்டீரியர்ஸை பார்த்தாலே மைண்ட் ப்ளோயிங்காக இருக்குது. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஒரு டஸ்ட் இல்லை, ஃபுல்லாக க்ளீனாக வச்சுருக்காங்க. 2 பில்லோஸ் வச்சுருக்காங்க கீழேயும் மேலேக்கும். அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவலுக்கு 2 bottles ஆஃப் வாட்டர். ஸோ 4 பேர் தங்குறோன்னா மொத்தம் 8 bottles வச்சுருக்காங்க பர் டே. ஃபோன் இருக்குது. இந்த அல்மிராஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த கபர்டில் வந்து ஒரு லேடரும் ஒரு சேஃப்டி லாக்கரும் இருக்குது. ஸோ அண்ட் இன்னொரு கபோர்டில் நம்மளோட சேஃப்டி ஜாக்கெட்ஸ் இருக்குது. இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் அது எப்படி யூஸ் பண்ணணுன்றதையும் அவங்க வந்து சொல்லித்தராங்க. ஸோ சேஃப்டி ட்ரில் கண்டக்ட் பண்ணுறாங்க நம்ம உள்ளே வந்த உடனே. வாஷ்ரூம்ஸ் ரொம்பவே க்ளீனாக இருக்குது. 4 டவல்ஸ் வச்சுருக்காங்க. இந்த விண்டோலேருந்து பார்க்குறதுக்கு அந்த வியூ ரொம்ப சூப்பராக இருக்குது. சென்னை போர்ட்டோட ரைட் ஹேண்ட் சைடு தெரியுது. அதோட குட்டி குட்டி லேம்ப்ஸ் இருக்குது 2 சைடுமே. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஹவுஸ் கீப்பிங் வந்து நமக்கு இந்த டெக்கை ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம படுத்துக்கும் போது அவங்களே வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்து 2 பில்லோஸ் ஈச் ப்ளஸ் ஒரு பெட் ஸ்ப்ரெட் அண்ட் பெட்ஷீட் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே ட்ராயர்ஸ்லாம் இருக்குது. ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருக்குது. ஸோ ஹேர் ட்ரையர் ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளோட திங்ஸ் எல்லாம் வந்து காம்பேக்டாக வச்சுக்கலாம். இவ்வளோ குட்டி ரூமில் வந்து இவ்வளோ பண்ணியிருக்காங்க. ஸோ உடன் ஒர்க் ஆசமாக இருக்குது. சேர்ஸ் இருக்குது. நாங்கள் 4 பேர் 4 டிஃப்ரெண்ட் லக்கேஜஸ் எடுத்துகிட்டு வந்தோம். அது அந்த கபர்டில் ரொம்ப காம்பேக்டாக ஃபிட் ஆச்சு. இங்கே டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஷ்யூ பேப்பரோட அதையும் கொடுத்துருக்காங்க நம்ம ரொம்ப சேஃபாக இருக்கணுன்றதுக்காக. இதுதான் எங்கள் டேவோட ஆக்டிவிட்டி பிளானர். 11th June ஈவினிங் 5 o'clock ஷிப் கிளம்பிச்சு. ஈவினிங் 5லேருந்து ஏர்லி மார்னிங் 2 o'clock வரைக்கும் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்கோ இந்த ஸ்லிப்பில் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஷீட் நெக்ஸ்ட் டேவும் இருந்தது. இங்கே சில ஆக்டிவிட்டீஸ் வந்து நீங்கள் பே பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வீடியோ கேம்ஸ், கேசினோஸ், பாக்ஸ் ஆஃபீஸ், தியேட்டர்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பே பண்ணணும் எக்ஸ்ட்ரா. பட் அது தவிர மேஜிக் ஷோஸ், பல்லே ப்ரோக்ராம், ரொமான்ஸ் இன் பாலிவுட் இதெல்லாம் அப்சல்யூட்லி ஃப்ரீ. நீங்கள் எது பே பண்ணுறதாலும் உங்கள் கார்டை ரீசார்ஜ் பண்ணிவிட்டு USDயில் தான் பே பண்ண முடியும். ஸோ உங்கள் இந்தியன் கரன்சிஸை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அந்த கார்டில். அது வந்து USDக்கு கன்வெர்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட ரூம் டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. தேங்க்யூ.
பண்ணுங்கள்.